ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு எஃபெக்டிவ் ஹோம் ரெமிடி. இது சளி, இருமல், காய்ச்சல், அஜீரணம் போன்ற பல பிரச்சனைகளை தீர்க்க வல்லது. முழுவதுமே இயற்கையான பொருட்களை கொண்டு நீங்களே சுலபமாக உங்கள் வீட்டில் தயாரிக்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். துளசி ஒரு கைப்பிடி அளவு, கற்பூரவள்ளி இலைகள் 3 முதல் 5, மிளகு 1 தேக்கரண்டி, சீரகம் அரை தேக்கரண்டி, ஓமம் அரை தேக்கரண்டி, லவங்கம் 4 முதல் 5, வெற்றிலை 2, இஞ்சி சிறு துண்டு. இந்த 8 பொருட்களையும் 2 டம்ளர் தண்ணீரில் அரை டம்ளர் அளவு வரைக்கும் கொதிக்க வைத்து அதை வடிகட்டி சிறிது அளவு தேன் கலந்து பருக வேண்டும். இதில் கசப்பு துளி கூட இருக்காது. தேன் சேர்ப்பதனால் காரமும் தெரியாது. அதனால் குழந்தைகளுக்கும் இதை கொடுக்கலாம், அவங்க விரும்பி குடிப்பாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட நிறை குறைகளை கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.